செல்லுங்கள், நில்லுங்கள், வெல்லுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நம் வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவும், இலக்கை வென்றாவும். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. உங்களுக்கு தோல்வர்தான் தலைவனை பார், பாட்டி வேலுநாச்சியாரை பார், அங்கே இருக்க நீ பார். ரொம்ப சோறுவர்தா தம்பி பாலச்சந்திரன் 5 குண்டை வாங்கிய நெஞ்சை பார். வெறி வரும், வெறி வரும். களத்தில் நில்லு. அதுக்கு மேல இல்லையா, பயணிக்கும் போது அண்ணன் பேசுற பேச்ச கேளு. சூடா சூடா தண்ணீரில் திரவத்தை ஊற்றி ஊற்றி எழுப்பினான். யார்? நம்ம பாட்டேன் பாரதி. நம்ம தாத்தா பாவலர் இருந்தாத்தேன் பாரதிதாசன். என்ன சொல்கிறான்? தண்ணீர் ஊற்றி எழுப்பினா கூட இந்த பயிலுக்கு எந்திரிக்க மாட்டான்ட்டு வெந்நீரை ஊற்றிட்டான். வலியோர் சிலர் எளியோதமை வதகே புரிகுவதா, மகராசர்கள் உலக ஆளுதல் நிலையாம் எனும் நினைவா, உலகால உனதுதாய் மிக உயிர்வாதை அடைகிறான், உதவாது நீ ஒரு தாமதம் உடனே வெளி தமிழா எழுடாங்கிறான். பண்ண பழகடா பச்சை படுகொலை, பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலைங்கிறான். அழா எவனாந்தாலும் ஆடுறா, பார்த்துக்கிருக்கோம். ஒன்றும் கிடையாது. என்னது சண்டைனா எப்படி இருக்கணும்? மன்னர் கோட்டை விட்டு வெளியேறிட்ட பிறகு வெள்ளக்காரன் மன்னர் கூப்பிடுறாரு நம்ம பாட்டன் சுந்தரலிங்கத்தை, வா சுந்தரலிங்கம் போய் தலைமறைவாக இருந்து போராடலாம்னு. நீங்கள் போங்க, என்னை தாண்டி தான் வெள்ளக்காரன் இந்த கோட்டையை தொடரணும். ஒற்றை மகனா சிறு படையை வச்சு 8 நாட்கள் சண்டை செய்கிறார். 8 நாட்கள் ஒற்றை மகன், ஒன்றும் பண்ண முடியல. அந்த வீரத்தில் கொஞ்சம் கூட வாடா நமக்கு இல்லை. சொல்லு, எந்த இடத்துல படையை கிளப்பி வந்தானோ, நெற்கட்டின் சேவலாம் ஏதோ பூலி தேவனாமேன் வந்தான். எங்கிருந்து படையை கிளப்பி வந்தானோ அந்த இடம் வரைக்கும் வெறும் வாளையும் வேலையும் வச்சு விரட்டி அடித்த மரவனின் பிள்ளைகடா நம்ம. என்ன நினைக்கிற? ஒரு பெண்மகள் கைம்பெண் மூளையில் உட்காந்து முக்காடா போட்டு அழுதுகிட்டு இருப்பான்னு நினைச்சான். அடிச்சு படையை திரட்டி வெள்ளக்காரனை விரட்டி மறுபடியும் இழந்த நிலத்தை மீட்டார். தமிழனின வரலாற்றில் இழந்த நிலத்தை மீட்ட வரலாறு நம் பாட்டி வேலு நாச்சியாருக்கும், அனுராதபுரத்தை திருப்பி மீட்ட நம்முடைய தலைவன், ஆனையிரவை திருப்பி ஆனையிரவை அடித்து மீட்ட நம்முடைய தலைவன் பிரபாகரனுக்கும் தான் உண்டு. அப்போதான் தலைவன் சொன்னான், களத்தை இழக்கலாம், காலத்தையும் இழக்கலாம், பலத்தை இழக்கக்கூடாதுன்னா.